சேலத்தில் உள்ள பனங்காடு ஏரியின் பெரும்பகுதி திமுக கவுன்சிலரின் ஆதரவோடு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. சேலத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பனங்காடு ஏரி நிரம்பியது. 20 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரியின் பெரும்பகுதி திமுக கவுன்சிலர் முருகனின் ஆதரவோடு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற முடியாமல் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளுக்குள் புகுந்தது. இதுகுறித்து வருவாய்த்துறையினரிடம் பலமுறை புகார் அளித்த போதும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் தண்ணீரை வெளியேற்ற மட்டுமே நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் மதகுகளை திறந்துவிட முயற்சித்த போது ஆக்கிரமிப்பாளர்களுடன் இணைந்து திமுக கவுன்சிலர் முருகன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். திமுக கவுன்சிலரின் இந்த அடாவடி போக்கை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.